வெல்கம் டு கிச்சன் ஸ்பார்க். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக ரெடி பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெட்டை வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பராக ஊத்தாப்பம் செய்ய போகிறோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக சீக்கிரம் செய்யக்கூடிய இந்த ஊத்தாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க ப்ரெட் ஊத்தாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா வறுத்த ரவை, 1/4 கப் அளவுக்கு தயிருங்க. இந்த மூணுமே ஒரே சரிசமமாக எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இது நல்லா ரவையெல்லாம் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே ஊறி வரணுங்க. ஸோ இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம ஊத்தாப்பத்துக்கு ரெடி பண்ணலாம். இது ஊறி வரட்டும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு 6 ப்ரெட்டு எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி ப்ரெட்டு ஊத்தாப்பத்துக்கு. இது ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். 6 ப்ரெட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 தோசை அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. அவ்வளோதான். இதையை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா அரைச்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியும் அரைச்சி வச்சுக்கலாம். அதிகமாக தண்ணி எடுத்துக்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 மினிட்ஸ் ஊற விட்ருந்தங்களா ரவை, தயிர் இதெல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி கொஞ்சம் திக்காக வந்துருச்சு பாருங்கள் நம்மளுக்கு. இப்போ இந்த மிக்ஸியை எடுத்து நம்ம பார்த்திங்கன்னா ப்ரெட்டுக்குள்ளே ஊற்றி நல்லா மாவு மாதிரி அடித்து எடுத்துக்க போகிறோம். ஸோ பாருங்கள், மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அதிகமாக வேண்டாம். மாவு நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணுங்க ஊத்தாப்பத்துக்கு. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா மாவு நம்மளுக்கு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு பார்த்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாம் இந்த மாவை ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ண அவசியம் இல்லை. நம்ம ஊத்தாப்பத்தில் பார்த்திங்கன்னா கேரட்லாம் எடுத்துக்க போகிறோம். அதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 கப்புக்கும் குறைவாகவே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப மாவு பார்த்திங்கன்னா தண்ணியாட்ட போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தோசை நல்லா வராதுங்க. ஊத்தாப்பம் உங்களுக்கு ஒட்டி போயிடும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ ஊத்தாப்பத்துக்கு நம்ம கேரட் எடுத்துருக்கோம் பாருங்கள். நல்லா துருவின கேரட் எடுத்துக்கலாம் 1 கப் அளவுக்கு. அதே மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 1 கப் அளவுக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு ப்ரெட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம பெப்பரு, சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணிலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம ஊத்தாப்பத்தில் ஆட் பண்ணிலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஈவனாக கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம தனியாக கேரட்டு, வெங்காயம் எல்லாம் போடுறப்போ பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, ரெடி பண்ணியாச்சு, இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சுங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் தொடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம மாவு ஆட் பண்ணி தோசை எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு தோசை திக்காக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம ஊத்தாப்பம் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச கேரட்டு, வெங்காயம் எல்லாத்தையும் மேலே ஆட் பண்ணி விட்டுறலாம். நல்லாவே நம்ம கேரட்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நல்லா குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பாருங்கள், நல்லா ஆட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் ஆயிலும் விட்டுக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும் அடுப்பு, இல்லைன்னா கருகிடும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தடவை 2 தடவை திருப்பி போடணுங்க. பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக தோசை வெந்து வந்திருக்கு நம்மளுக்கு. டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை. இது மாவு அரைக்கணும், ஊற வைக்கணும், புளிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சீக்கிரமாகவே ரெடி பண்ணிக்கலாம் இந்த தோசையை.
அவ்வளோதான் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு பிரெட் ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது இப்போ நம்மளுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த பிரெட் ஊத்தாப்பத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிச்சன் ஸ்போக் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாங்க நாம இன்னொரு ரெசிபியோட. அது வரைக்கும் நன்றி. பாய்.